சிரியா நாட்டில் வீசி வரும் பனிப்புயலால் தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சிரியா நாட்டின் அதிபர் அல் ஆசாத்துக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அரசு படைக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு போரால் அந்நாட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான வீடுகள் தரைமட்டமாகின. இதன் காரணமாக அங்கிருந்த மக்கள் இடம்பெயர்ந்து சிரியாவின் வடக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் சிரியாவில் பனிப்புயல் வீசி வருகிறது. மேலும் கடும் குளிரும் நிலவுவதால் முகாம்களில் அடிப்படை வசதியின்றி தவிக்கும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குழந்தைகள் மற்றும் வயதானவர்களின் உயிரிழப்பு அதிகரித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு ராஜோடு